முருகா, உன்னை நினச்சித்தான் என் உள்ளம் உருகணுமே. உன்னை நினச்சித்தான் தினம் தினம் நான் விழிக்கணுமே. நாள் முழுக்க உங்கள் நினப்பாவே நான் இருக்கணுமே. எப்படி இருக்குன்னு நீங்கள் என்ன நலம் விசாரிக்கணுமே. முருகா, உன்னை நினச்சித்தான் என் உள்ளம் உருகணுமே. வேலும் மயிலும் சேவலும் எனக்கு எப்பவும் துணையாக நிற்கணுமே. எனக்கு வேண்டிய அனைத்தையும் அவங்க செய்து முடிக்கணுமே. உங்கள் அழகை ரசிக்கவே எனக்கு ஆயுள் கூடணுமே. உங்களை போற்றி பாடவுமே, உங்களை புகழ்ந்து பேசவுமே என் வேலையாக இருக்கணுமே. அதுவே என் வேலையாக இருக்கணுமே. குறையொன்றும் இல்லை முருகா, குறையொன்றும் இல்லை முருகா. நீ தந்த வாழ்க்கை முருகா, மன நிறைவான வாழ்க்கை முருகா. இது போதும் என்ற மனம் தந்ததற்கு கோடான கோடி நன்றி முருகா. பிள்ளை செல்வம் 2 தந்தாய், கல்வி அறிவையும் இறை அருளையும் நான் தந்து சொத்து சேர்க்காமல் சோம்பேறி ஆக்காமல் உழைத்து உண்ண வேண்டும் என்ற எண்ணத்தை உன்னால் உணர்த்தினேன் முருகா. பொன்னும் பொருளும் ஆடம்பர வாழ்க்கைக்கு சேர்க்காமல் அன்றாட தேவைக்கு வாங்கி கொண்டு விலைவாசி கட்டுக்குள் வர நானும் உதவி புரிந்தேன் முருகா. நிலம் வீடு என்று வாங்கி குவிக்காமல் இருக்க இடமும் தொழில் செய்ய ஓர் இடமும் வாங்கி கொண்டு இது போதும் என்ற மனமுடன் அடுத்தவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் நிறுத்தி கொண்டேன் முருகா. குறையொன்றும் இல்லை முருகா, எனக்கு குறையொன்றும் இல்லை. இரவும் பகலும் பயணம் செய்து உன்னை காண வருகிறேன் என்று நினைக்கும் போதே இது கூட ஒரு சுகமான சுகம்தானே முருகா. அடிமேல் அடி வைத்து உள்ளுருக உன்னை நினைத்து நடக்கும்போதே இது கூட ஒரு சுகமான சுகம்தானே முருகா. விழிமேல் விழி வைத்து திரை எப்போது விலகுமோ என்று உன்னை காண காத்திருக்கும் நேரமெல்லாம் இது கூட ஒரு சுகமான சுகம்தானே முருகா. பார்த்த விழி பார்த்தபடி கிடக்க திரை விலகி உன் பார்வை முருகா என் கண்ணை பறிக்க உள்மனம் ஆனந்தத்தில் குதிக்க இது கூட ஒரு சுகமான சுகம்தானே முருகா. நான் கையெடுத்து கும்பிட்டு நான் உன்னை பார்க்க நீ என்னை பார்க்க உன்னிடம் பேசிக்கொண்டே நான் கடக்க இது கூட ஒரு சுகமான சுகம்தானே முருகா. முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, செந்தில் நாதா. திரும்ப திரும்ப பார்க்க தோணும், திரும்ப திரும்ப பேசத் தோணும், திரும்ப திரும்ப போகத் தோணும், திரும்பும் இடமெல்லாம் செந்தில் நாதன் முகம். போய்விட்டு திரும்பி வந்தாலும் மீண்டும் போகத் தோணும் திருத்தலமே திருச்செந்தூர். வருடத்திற்கு ஒரு முறைதான் திருத்தலங்களில் திருவிழா காணும் இடம். இங்கே தினம் தினம் திருவிழா ஆன இடம். ஓம் என்ற வடிவிலே செந்தில் நாதன் இடம். கடல் அலைகள் ஓம் ஓம் என்று போற்றி பாடும் இடம். கடல் அலைகளே காணாத அளவுக்கு மக்கள் அலைகள் மட்டுமே காணும் இடம். அசுரரை வென்ற இடம். மனிதனுக்குள் இருக்கும் தீய சக்திகளை அழித்து மனிதனுக்கு நல்வாழ்வை தரும் இடம். அவன் தலையெழுத்தையே மாற்றும் இடம். வெற்றி வேலுடன் நின்ற இடம். மனிதன் வாழ்வில் வெற்றி பெற எல்லா மகிமைகளையும் செய்யும் இடம். அதுவே நம் செந்தில் நாதன் இடம்.